ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைலண்ட் பாய் சூர்யா சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணும்போது ரிங்டோன் செட் பண்ணியிருப்போம், காலர் டியூன் செட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து நம்ம கேலரியில் இருக்க வீடியோவை எப்படி வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க கால் பண்ணும்போது செட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு VYNG டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு ஆப் வரும், அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆனவுடனே வந்து ஓப்பன் கேட்கும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும். கெட் ஸ்டார்ட் கொடுத்துருங்க. எனேபிள் கேட்கும், சில பல பெர்மிஷன்லாம் கேட்கும், அதெல்லாம் அலோவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷோ ஆகி நிற்கும். இதில் வந்து இந்த ஆப்பை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு செட்டஸ் டிஃபால்ட் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். அலோவ் கேட்கும், அதை அலோவ் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய ஆப்ஷன்லாம் அலோவ் கேட்கும், அது எல்லாமே வந்து எனேபிள் பண்ணி விட்டுக்குங்க. எல்லாமே வந்து எனேபிள் பண்ண பிறகு வெளியே வந்துட்டு கெட் ஸ்டார்ட் திருப்பி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா வந்து எந்த ஃபோனுக்கு வந்து கால் வந்தால் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதை வந்து நம்ம சிம் 2 வந்து நம்ம கொடுத்துக்குவோம். என்னோடய சிம்மு 2க்கு தான் நான் கால் வர்றதை வந்து வீடியோ கால் செட் பண்ணணும். வெரிஃபை சிம் கார்டு 2 OTP வரும், வெயிட் பண்ணுங்கள். அதுவே வந்து என்ட்ரு ஆகி ரிஜிஸ்டர் ஆயிரும். லோடிங் யுவர் கான்டாக்ட் லோட் ஆகும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் ஆனவொடனே வந்து இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வீடியோ செட் பண்ணணுமோ அந்த நம்பரை சர்ச் பண்ணி தேடிக்கிங்க. நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து வீடியோ செட் பண்ணுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு எந்த நம்பர் வேணுமோ அந்த இதை வந்து அந்த பேரை டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டு நான் வந்து எங்கள் அப்பா கொடுத்துருக்கேன். எடிட் ஆப்ஷன் கொடுக்குறேன். கேமரா ஐக்கான் இருக்கும் சைடில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த வீடியோ வந்து நீங்கள் செட் பண்ண போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ட்ரிம் அண்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்கள் கான்டாக்டில் இருக்க எல்லா நம்பருக்குமே வந்து நீங்கள் வந்து வீடியோ செட் பண்ணி வச்சுக்கலாம். அதை வந்து எடிட்டும் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறதுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்து பாக்ஸாக எல்லாமே வந்து ஷோ ஆகிட்ருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி எடிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வேறு வீடியோ வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான்.